ரொம்ப நாளா ஒரே மாதிரி சமைக்கிறோம். கொஞ்சம் இன்னோவேட்டிவா மைக்ரோவேவ் அவன்ல செஞ்சு பார்க்கலாமா? ஆனா கரெக்டான அவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை சொல்லி தரதா நான் இருக்கேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியான அவன் சூஸ் பண்ணுங்க. அதாவது பேசிக் லெவல் குக்கிங்க்கு சோலோ அவன்ஸ், சிக்கன் கபாப் கிரில்ஸுக்கு கிரில் அவன்ஸ் அண்ட் ஆல் இன் ஒன்க்கு கன்வெக்ஷன் அவன்ஸ். 800 to 1200 வாட் இருக்கிற அவன் சீக்கிரமா குக் பண்ணிடும். நீங்க சிங்கிள் இல்ல கப்புள்னா 17 to 20 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி தேவைப்படும். இதே குட்டி ஃபேமிலினா 21 to 30 லிட்டர்ஸ் அண்ட் பெரிய ஃபேமிலினா 30+ லிட்டர்ஸ். சேஃப்டி முக்கியங்க. அதுக்கு சைல்ட் லாக், ஆட்டோ ஷட் ஆஃப், கூல் டச் டோர்ஸ் அண்ட் ஓவர் ஹீட் ப்ரொடக்ஷன் இருக்கிற அவன்ஸ் வாங்குங்க. BIS in India and UL in US இந்த வெரிஃபைட் சர்டிஃபிகேஷன் இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. லாஸ்ட் பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். ட்ரஸ்டட் சோர்ஸ்லேருந்து வாங்குங்க. அதுக்கு உங்கள் நியர்பை பூர்விகா அப்ளையன்ஸ் விசிட் பண்ணுங்க. ஏன்னா இங்கே தான் லைவ் டெமோ அவைலபிளாக இருக்கு அண்ட் எல்லா ஆப்ஷன்ஸையும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். For more tips and tricks, subscribe பூர்விகா தமிழ்.